As the road winds upward through misty hills and silent valleys, we arrive at a point where the journey must pause. A simple boat stands here, weathered by rain and sun, quietly declaring, "Here is the limit." Here the boundaries of Eravikulam National Park end and the vast silent stretches of the Tata Tea estates begin. எங்க செக்யூரிட்டி எங்க இருக்கு? டாடா இல்லையா? டாடா. இது லாஸ்ட் பாயிண்டா? லாஸ்ட் பாயிண்ட், இதுக்கு மேலே அலௌட் இல்லை. அலௌட் இல்லையா? மேலே என்ன இருக்கு? மேலே எஸ்டேட் தேயிலை டீ எஸ்டேட் டாட்டா அவுட். இப்போ இங்கே பயமா இருக்குமா உங்களுக்கு? நீங்க இங்கே தனியா இருக்கீங்க? இல்லை இல்லை, பயமில்லை. நான் கீழே தான் இருக்கேன். ஓகே. இங்கே ராத்திரி இருக்கிறவனுக்கு பயமா? நைட்டு இருக்க மாட்டாங்க. யாருமே இல்லை. கீழே தான். இங்கே எலிஃபென்ட் வருமா? இல்லை, அதுக்கு இல்லை. இங்கே ஆள் தேவையில்லை. இல்லை, பகலில் வந்து மேலே இதுக்கு மேலே விட வச்சிருக்கேன். ராத்திரி யாருமே போக இல்லை. இங்கே லைட்டிங் ஏதாவது உண்டா? இருட்டாக இருக்குமா? இருட்டாக தான் இருக்கும். அங்கே மட்டும் ஒரு லைட் இருக்குது. எங்கே? அங்கே மட்டும். ஓகே ஓகே. வேறு அனிமல்ஸ் ஏதாவது வருமா? மிருகங்கள் ஏதாவது வருமா? நைட்டில் வரும். என்னெல்லாம் நான் பார்த்தது இல்லை. டைகர் ஏதாவது வருமா? ஆமாம், அதை பார்த்துருக்கோம். டைகரை பார்த்துருக்கேன் இங்கே கேட்டுக்கு. பின்ன யானை வரும். கீழே மேலே வராது. மேலே வராதா? ஓகே. இப்போ உங்கள் டியூட்டி இப்போ 5 மணி வரைக்கும் தான்? 4 மணிலேருந்து நான் காலையில் 8 மணி. 4லேருந்து 8. அதுக்கப்புறம் வேற ஒரு ஆள். ஓகே குட். என்ன பேர் உங்களோட சார்? குமார்சாமி. தேங்க்யூ. நேராக போனால் அட்டாக் பண்ண தெரிஞ்சியும். நிறைய இருக்கா? இருக்கும், வரும். கீழே தான் கொடுத்துருக்கோம். இந்த கீழே டிக்கெட் எடுத்து வரீங்க. Sometimes the beauty of a journey lies not in conquering every distance, but in learning where to stop, to bow before nature's unseen mysteries, and to carry their silence within you. Beyond this line, the hills roll endlessly into the horizon, untouched and unseen by most. It's a realm reserved for the wild, for the ancient forests, the shy Nilgiri Tahr, and the hidden streams that weave their way through timeless rocks. Here, standing at the edge of the known, a strange feeling washes over you, a mixture of awe, longing, and acceptance. I turn back slowly, the cool wind brushing against my face, the mist swirling like whispers around the hills. The journey may pause here, but the memory will travel with me far beyond these hills for a lifetime.